வெல்கம் டு தாமோதரன் சமையல். இன்றைக்கி நாம் தக்காளி சாஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தக்காளி 400 கிராம் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையானது புளி ஒரு சின்னதாக ஒரு உருண்டையாக எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன் திக்கா. சர்க்கரை தேவையான அளவு போடணும். வினிகர், சால்ட்டு, இதுக்கு தேவையானது மிளகாய்த்தூள், 1 கிளாஸ் தண்ணி. இப்போ தக்காளி வேக போட்டுடலாம். இப்போ தக்காளி வேக போட்டுடலாம். 1 கிளாஸ் தண்ணி. இது லோ ஃப்ளேமில் வைக்கணும். வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 to 4 விசில் வர்ற வரைக்கும் இதை விசில் போட்டு எடுத்துக்கிடலாம். இப்போ 4 விசில் வந்துருச்சு. இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு 4 விசில் போட்டு எடுத்துகிட்டு ஆறுனதும் அப்புறம் இதெல்லாம் போனதுக்கப்புறம் 4 விசில் இப்போ எடுத்துக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வெட்டியும் போட்டுக்கலாம். இந்த தண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ அரிசி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு முன்னாடி தக்காளியில் உள்ள ஸ்கின்லாம் ரிமூவ் பண்ணிடுங்க. நான் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வேக வச்சுருந்தோன்னா இந்த தண்ணி கொஞ்சம் இதில் சேர்த்துக்கலாம். கட்டி எடுத்தாச்சு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சூடாயிருச்சு. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே கிண்டிகிட்டே இருக்கலாம். 3 to 4 மினிட்ஸ் கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போது 4 மினிட்ஸ் ஆயிடுச்சு. சுகர் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் புளி கரைச்சி வச்சுருக்கேன்ல, அது ஒரு 2 ஸ்பூன். அப்புறம் மிளகாய்த்தூள் நான் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். சால்ட்டு 1 ஸ்பூன். இதுவும் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இப்போ மீடியம் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வைக்கலாம். கடைசியில் வினிகர் சேர்த்துக்கலாம். சர்க்கரை பத்தலைன்னா கொடமல்லி போட்டுக்கோங்க. எனக்கு பத்தலை, அதனால் கொடமல்லி போட்டிருக்கேன். வினிகர் போட்டுட்டு லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துடலாம். வினிகர் 1 ஸ்பூன் ஊற்றுறேன். லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. 5 to 6 மினிட்ஸ் இருந்தாலும் போதும். இப்போ தக்காளி சாஸ் ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். செமையாக வந்திருக்குல்ல. இப்போ ரெடி ஆயிடுச்சு. தக்காளி சாஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.